ஓகே, என்னோடய மாண்ட்ரா ஃப்ரேம் நான் வெல்டிங் வச்சுட்டேன். நான் லோக்கல் கல்லில் தான் பண்ணியிருக்கிறேன். எந்த அளவுக்கு கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு தெரில. ஆனால் ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்கும் தான் தெரியுது. ஒரு 4-5 ரைடு ஓட்டினதுக்கப்புறம் தான் தெரியும் ரிசல்ட் எதுவும். நடுவில் உடஞ்சாலும் உடையதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி வெல்டிங் வைக்கக்கூடாது தான். ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ட்ரையல் ஓட்டுறது மட்டும் தான் பெண்டிங்கு. 3 நாள் ஆச்சு, கிட்ட 7 மாதம் கிட்ட ஆச்சு சைக்கிள் ஓட்டியே. அப்பா ஆல்மோஸ்ட் 7 மாதம் சைக்கிள் ஓட்டுறேன். வெல்டிங் ரிப்பேரும் பண்ணி ஸ்டார்ட்டாகுன்னு நினைப்போம், பார்ப்போம். வெல்டிங் வைக்கிறதுக்கு ஒரு நாள் ரொம்ப செலவாச்சு. நான் இப்போ ஒரு 95 kg இருக்கேன். என் வெயிட்டுக்கு இந்த சைக்கிள் தாங்காதுன்னு நினைக்கிறேன். தெரில, வெல்டிங் வச்சதுக்கப்புறம் அது வரைக்கும் ஓடுவோம். என்னென்னு நினச்சுன்னா வெல்டிங் வச்சுட்டு எவ்வளோ மெதுவாக போக முடியுமோ அவ்வளோ மெதுவாக போயிட்டுருக்கிறேன். நல்லா 10 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். இந்த டைம் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. ஏறும்போது வேகமாக வேகமாக ஃபீல் பண்ணாலும் டவுன் ஹில் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அப்போ மட்டும் பார்த்துக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான் டவுன் ஹில் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வச்சு ஓட்டுறதுக்கு. சைக்கிளில் டிராஃபிக்கில் போகும்போது லெஃப்ட்டு போகும்போது ரைட் போகும்போது எல்லா டைமும் ஹேண்ட் சைல் கம்மியாக போட்டு அப்போ தான் கொஞ்சம் பின்னாடி வரவங்களுக்கு தெரியும். ஓகே, மெதுவும் போகிறேன், நம்ம லெஃப்ட்டில் ஓட்டாக் பண்ணக்கூடாது, ரைட்டில் ஓட்டாக் பண்ணக்கூடாது. பெரிய ஸ்பீடு பிரேக் ஏறும்போது அடிக்கடி டவுன் டியூமை தொட்டு பார்த்துக்கிறேன். இருக்குதா, இது உடஞ்சிருக்கா, இல்லை கிராக்காக இருக்கான்னு. கிராஸ் பண்ணும்போது எல்லா டைமும் அடிக்கடி லெஃப்ட் சைடு பின்னாடி இப்படியும் பார்த்துக்கிறது கட்டுறேன். அதான் எல்லா டைமும் பண்ணிகிட்டு இருக்கிறேன். யார் திடீர்னு ரைட்டில் ஓட்டாக் பண்ணும்போது சடனாக இடிச்சிட்டாங்கன்னா அதுவும் பிரச்சனை இல்லை. சைக்கிள் வேகமாக ஓட்டும் போது ஏதாச்சும் ஆகுதான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 30-35 அடிக்கடி ஓட்டி பார்த்தேன். இது வரைக்கும் எதுவும் பிரச்சனை வரல. போய் பார்த்தா தான் தெரியும். நின்று எப்போது உடஞ்சா தான் தெரியும்னு நினைக்கிறேன். 8 கிலோமீட்டர் வந்துருக்குறோம். இது வரைக்கும் எதுவும் ஆகலை. ஒரு வாரத்துக்கு வாரண்டி கொடுத்துருக்காங்க வெல்டிங்க்கு. கொண்டு வந்திருக்கோம். வெல்டிங் கொஞ்சம் கேவலமாக தான் பண்ணியிருக்கிறாங்க. பட் இன்னும் குட் ஜாப். 2 வாரம் ஆச்சு சைக்கிள் ஃப்ரேம் வெல்டிங் பண்ணி. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல. வரும் கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 60 கிலோமீட்டர் ஓட்டி இருக்கும். பற்றி ஜாஸ்தி எடுக்கல. அலாய் ஃப்ரேம் வெல்டிங் வெட்டலாமா வேணாமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா தொழில் தெரிஞ்சவங்ககிட்ட பண்ணால் பெட்ரு, குவாலிட்டி நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பண்ணுறதே வேஸ்ட்டு. ரொம்ப ஆஃப் ரோட்லாம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக ஒரு சப்போர்ட் வச்சுட்டு பக்காவாக 2 சைடும்
நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி வெல்டிங் வச்சோன்னா நல்லா போகும். இது சும்மா ரஃப் வெல்டிங். இந்த சைக்கிள் நான் எதுக்கு இவ்வளோ நேரம் வெல்டிங் வச்சு கஷ்டப்பட்டு எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன்னா, கஷ்டப்பட்டு மாடிஃபை பண்ணி ரோட் பைக் கார்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதில் இந்த சைக்கிள் ரோட் பைக் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் தான் மக்காட் ஃபுல்லாக போட முடியும். எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் நம்ம மேலே சகதி தெரிக்காது. அதான் ஒரே அட்வான்டேஜ். சிங்கிள் ஸ்பீடு ஹாக்கில் கூட கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே தெரிக்கும். ஸ்ட்ரீட் ஃப்ரேம் கொஞ்சம் பழசு, கொஞ்சம் பெண்ட் அங்கெல்லாம் ஆயிருக்கு. பட் அதோட கம்பேர் பண்ணும் இது கொஞ்சம் நல்லா ஸ்டேடியாக இருக்கும். நல்லா ஃப்ரேம் வேறு ஃபாஸ்ட்டாக. பெங்களூர் ரோடு, பெங்களூர் டிராஃபிக் ரெண்டுமே நம்மளை வச்சு செய்யுது. ஃப்ரேம் நல்ல குவாலிட்டியாக இருந்தால் என்ன பைக்கான ரோட் பைக் கன்வெர்ட் பண்ணலாம். ரோட் பைக் ரோடு தான் வச்சு செய்யுது. ரோடு நல்ல டிராஃபிக்கு. ஒரு காலத்தில் இந்த சைக்கிளில் 35-40 போயிட்டு இருந்தது தான். 50 போயிட்டு இருக்கும்போது தெரிச்சுது ஃப்ரேமு.